எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி 2025 10ஆம் மாதம் 26ஆம் தேதிக்கு உண்டான காய்கறி மொத்த விலை பற்றி நுவர்லியா பொருளாதாரமாக ஒவ்வொரு நாளும் காய்கறி மொத்த விலை பட்டியலை வெளியிடுறாங்க. அதை தான் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து பார்க்குறோம். நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். 10-15 நாளாக கடுமையான மழையாக இருந்துச்சு. 15 நாளைக்கு அதிகமாகவே மழையாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். தோட்டத்துலேருந்து இன்றைக்கி என்னென்ன காய்கறி என்னென்ன விலையை வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து சொல்லணும்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2 மொழியில் பார்க்குறோம். சகோதர மொழியிலையும் பார்க்குறோம், சிங்கள மொழியிலையும் பார்க்குறோம், அடுத்து தமிழ் மொழியிலையும் பார்க்குறோம். ஸோ பார்க்கலாம் என்னென்ன காய்கறி இன்றைக்கி என்னென்ன விலை வந்திருக்குன்னு. நுவர்லியா பொருளாதாரம் வெளியிடும் காய்கறி மொத்த விலை பட்டியல். வாங்க நேரடி நிகழ்ச்சி போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கோவா 1 கிலோ 60 ரூபாயில் இருக்குது. எந்த விலை மாற்றமே இல்லை. கோவா கிலோ ஹேட்டாய். கேரட் 110 ரூபாயில் இருக்குது 1 கிலோ. கேரட் 110 லீக்ஸ் 70 ரூபாயில் இருக்குது 1 கிலோ. லீக்ஸ் 70. ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 50 ரூபா. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபா. கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ 80 ரூபா போய்கிட்டு இருக்குது கட் பீட்ரூட். ರಾಬು ಕಿಲೋ ಪನಾಯಿ ಬೀಟ್ರೂಟ್ 70යි කට් බීට්‍රූට් දෙකන 80යි. මීලට විකුණන්න ගියොත් ගොඩක් පාඩු වෙනවා ගොවිතැන් කරන කට්ටියට. සාමාන්‍යයෙන් කියනවා නම් ගෝවා කිලෝ එකක් රුපියල් 60යි කියන්නේ අපිට දෙන්න පුළුවන් උපරිම 50යි නැත්නම් 40යි. ඒ ගානට දෙන්න පුළුවන්. එතකොට ඒක කපලා සුද්ධ කරලා බෑග් එකකට දාලා ඔක්කොම දෙන්න වැඩට ගන්න කට්ටියත් එක්ක කුලියත් එක්ක බලනකොට ඒකේ කිසි දෙයක් නැහැ. ඒව විකුණලා ඒ පඩිය විතරයි ගවන්න පුළුවන්. අපි මාස 3ක් ඒක වැඩ කරන එක කිසි තේරුමක් නැහැ. ඒ වගේම තමයි එම මිලම අඩු වෙලා තියෙන්නේ. අපි බලමු ඊළඟට கிழங்கு 200 ரூபா வந்திருக்கு. சிவப்பு கிழங்கு பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 200 ரூபாயில் இருக்குது. අල 200යි කිලෝ එකක් 200ක් යනවා. අල ඒකේම රතු අල දෙකන ඒකත් රුපියල් 200ක් යනවා. නූකෝල් கிலோ 90යි. நூக்கோல் 90 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா குடமிளகாய் பார்த்தீங்கன்னா 1100 ரூபா சிவப்பு கலர். மஞ்சள் 1000 ரூபாயும் பச்சை பார்த்தீங்கன்னா 750 ரூபாயில் இருக்குது. වෙල් පෙපර් 1100ක් යනවා. රතු පාට එක, කා පාට එක රුපියල් 10යි. කොළ පාට එක 850. ඒකත් කිසි වෙනසක් නැහැ. ඊළඟට අපි බලමු රතු ගෝවා රුපියල් 200ක් යනවා කිලෝ එකක්. ඒ වගේම චයිනීස් ගෝවා දෙකන එක රුපියල් 200ක් යනවා කිලෝ එකක්. சிவப்பு கோவா கிலோ 200 ரூபா. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா அது கிலோ 200 ரூபா போயிட்டு. சல்தரி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கிலோ 300 ரூபா. சல்தரி கிலோ 300. கொத்தமல்லி දෙකන கிலோ 100ක් යනවා. கிலோ එකක් கொத்தமல்லி 100 ரூபா போயிட்டு. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபா போயிட்டு இருக்கு. ஐஸ் பேக் கிலோ 300ක් යනවා ஐஸ் பேக் එක. ඊළඟට අපි බලමු සලාද 180ක්. ඒ කියන්නේ සලාද විතරක් වැඩි වෙලා තියෙනවා ගණන් 130කට ඊයේ තිබ්බේ. අද 180කට වෙලා තියෙනවා. ඒ කියන්නේ වැඩි වෙලා තියෙනවා රුපියල් 50ක් විතර. சலாது பார்த்தீங்கன்னா 50 ரூபா கூடி இருக்கு ஒரே நாளில். இன்னைக்கு 180 ரூபாய் வந்திருக்கு சலாது. அதில் சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா சிவப்பு சலாது 300 ரூபாயில் நிற்கிது. எந்த விலை மாற்றமே இல்லாமல். புதினா கிலோ 300 ரூபா. புதினா கிலோ 300යි. පාස්ලි දෙකන ඒකත් 300ක් යනවා. පාස්ලි பார்த்தீங்கன்னா 300 ரூபா போய்கிட்டு இருக்கு. ரூபா 100ක් යනවා. ரூபா 100 ரூபா போகுது. ரோஸ்மேரி கிலோ දෙකන රුපියල් 10යි. ரோஸ்மேரி கிலோ එකක්. ඒක ගොඩක් දවසට ඉස්සලාම රුපියல் 10ක්ම ඒමම තියෙනවා. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாயில் இருக்கிறத பார்க்க முடியுது. ப்ரொக்கோலி ඊළඟට අපි බලමු ப்ரொக்கோலி கிலோ 600. ப்ரொக்கோலி 400 ரூபாய் போய்கிட்டு இருக்கு. கோலிஃப்ளவர் 550 கோலிஃப்ளவர் 550 ரூபாயில் இருக்குது. சிவப்பு ராபு ரத்து ராபு එක 70යි. சிவப்பு ராபு ரத்து ராபு එක 800යි. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா 700 ரூபாய். පච්චොයි දෙකන කිලෝ 100ක් යනවා. ඊළඟට අපි බලමු සුගිනි එකේ කා පාට එකත් 150යි. කොළ පාට එක දෙකන ඒකත් 150යි. කිසි වෙනසක් නැහැ. சுகுனி 150 ரூபா போய்கிட்டு. மஞ்சள் பச்சை ரெண்டுமே 150 ரூபாயில் இருக்க பார்க்க முடியுது. திக ராபு கிசி வெனசன்னா கிலோ එකක් 100ක් යනවා. நீட்ட ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபா. எந்த மாற்றம் இல்லாமல். க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோக்கு கிலோ 300. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபா போய்கிட்டு இருக்கு. கறிக்கொச்சிக்காய் கறிமிளகாய் 450 ரூபா போய்கிட்டு இருக்கு. ඒ කියන්නේ මාළි මිරිස් එක 450ක් යනවා. ඒක තමයි අද මිල. ලයික් කරන්න, ෂෙයාර් කරන්න, වීඩියෝ එක ඕනම නම් එබදාම බලන්න ඕනම නම් ලයික් කරලා තියන්න, ෂෙයාර් කරලා තියන්න, සබ්ස්ක්ரைப் කරලා තියන්න. අපි එමදාම දාන வீடியோ එක ඔයාලට බලන්න පුළුවන්. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.